Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு Ramya today. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அன்பாக்சிங் இருக்கு. ஸோ நம்ம கிச்சனுக்கு ரொம்ப அழகாக வச்சுக்கலாம் அப்படின்னா ஆயில் டிஸ்பென்சர் எப்பவுமே நம்ம தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி நான் ரெண்டாவதா ஒரு ஆயில் டிஸ்பென்சர் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ஆயில் டிஸ்பென்சரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆயில் டிஸ்பென்சர் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பிடிக்கிற மாதிரி நான் வாங்கியிருக்கேன். நம்ம எப்பவுமே நான் வந்து பேக்கெட்டில் தான் வாங்குவேன், கேன்லலாம் வாங்க மாட்டேன். ஸோ கொஞ்சம் தான் எண்ணெய் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதால நான் இந்த மாதிரி வாங்கி அப்பப்போ யூஸ் பண்ணிப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வாங்கியிருந்த கண்ணாடி இது என்னாச்சு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆமாம் இருந்தது, பட் எனக்கு அது செட் ஆகலை. நான் வந்து யூஸ் பண்ணும்பொழுது எடுக்கக்குள்ள அது வந்து பார்க்க நல்லா இருக்கு கண்டி, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு டெய்லி யூஸ் நல்லா இருக்க மாட்டேங்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த மாதிரினா நம்ம அழகாக துளைக்க வச்சுக்கலாம், அடிக்கடி வந்து வாஷ் பண்ணிக்கலாம், கையெல்லாம் விட்டு க்ளீன் பண்ணலாம். அது எப்படின்னா பாப்பா பால் புடி இருக்குது பார்த்தீங்களா, அது கழுவுற மாதிரி ஒரு பெரிய ப்ரஷ் அதுக்குன்னே தனியாக வாங்கி வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நம்ம கழுவுற மாதிரி இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இதெல்லாம் அப்படி கிடையாது இல்லையா, நம்ம எப்போ யூஸ் பண்ணுற சில்வர் தான், பார்க்கவும் நல்லா இருக்குது. ஸோ அதனால் நான் வாங்கிட்டேன். ஸோ எனக்கு அது செட் ஆகலை, ஒன்று மட்டும் வச்சுருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஆயில் டிஸ்போஸ் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் அப்படின்றதால கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்படி திறக்கிறதுக்கு மேலே ஒரு அழகாக கப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஹேண்டில் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே வந்து இந்த இது ப்ரெஸ் பண்ணால் இப்படி திறந்துடும். ஸோ ஈஸியாக இருக்குது நமக்கு திறக்க மூட. ஸோ இப்படி திறந்துக்கலாம், இப்படி மூடிக்கலாம். அதனால் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இது ஓப்பன் பண்ணும் பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபனல் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம வந்து கழட்டிக்கலாம். இதை நம்ம கழட்டி தான் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா இங்கே வந்து ஒரு மாதிரி கேப் கொடுத்துருக்காங்க, இதில் ஊற்றிக்கலாம். இருந்தாலும் நம்ம கழட்டிக்கலாம். ஸோ கழட்டுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது தனியாக கழுவிட்டு இதுவும் தனியாக நம்ம கழுவிக்கலாம். ஸோ இந்த லாக் வந்து இந்த லாக்கோட செட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம திருப்பும் போது இங்கே வந்து செட் ஆகிக்கும். இங்கே வந்து கேப் இருக்கிறதால இங்கே வரும். அப்புறம் லைட்டாக உள்ளே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே வந்து லாக் ஆகிடும். ஸோ ஓப்பன் பண்ணுறது முடியாது, ஈஸியாக அவ்வளோ சீக்கிரத்தில் ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், இப்படி போட்டுட்டு இப்படி திருப்பினோன்னா லாக் ஆகிடுது. ஸோ இப்போ வந்து நல்லா கழுவிட்டு எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த வழியாக நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இந்த ஆயில் டிஸ்பென்சரோட ரேட் பார்த்தீங்கன்னா 271, மீஷோவில் வாங்கினேன். இதோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். ஏற்கனவே வாங்கின வந்து பார்த்தீங்கன்னா பாட்டில் டிஸ்பென்சர், ஆயில் டிஸ்பென்சர். அதில் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதுவும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். 2 பாட்டில் வாங்கியிருப்பேன். ரொம்ப சூப்பராக தான் இருக்குது, ரொம்ப நாள் உழைச்சது தான். பட் ஆனால் எனக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி நான் செட் பண்ணதால ஓகே அப்படி ஆயிடுச்சு. ஸோ இந்த இதில் நான் அது போட முடியாது, ஏன்னா அது ரம்யா ஃபன் ஃபுட்டில் இருக்கும். ஸோ இது ரம்யா டுடே, அதனால் அது வந்து இதில் வந்து இங்கே காட்ட முடியாது. ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அன்டில் தென் பாய். முக்கியமான விஷயம், நம்ம வந்து ஒரு 43 இன்ச்சில் ஒரு டிவி வாங்கி வச்சுருந்தோம். அது தப்பி தவறி உடஞ்சி போயிடுச்சு. எப்படி உடஞ்சது, யார் குத்துனா கூட, எது பட்டது கூட தெரியல. லைட்டாக ஒரு மைனூட்டாக ஏதோ பட்டிருக்கு, அது வந்து டிஸ்பிளே போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், திருப்பி வந்து ஒரு சூப்பரான ட்ரீம் டிவி அப்படின்னு சொல்லலாம். அந்த டிவி பார்த்தீங்கன்னா 55 இன்ச், நல்ல ஒரு ஆஃபரோட சூப்பராக நம்ம அது வாங்கியிருந்தோம். ஸோ அந்த டிவி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள், கீழே இருக்க என்னோட ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை பாய்.